So hey, peace be upon you friends. Welcome to Madarasi Views. இன்னைக்கு நான் மன்னடி அங்கப்பா நாயக்கன் ஸ்ட்ரீட்டில் ஒரு ஃபுட் ட்ரக் இருக்குன்ட்டு லாஸ்ட் டைமே தேடி போனோம். அது எங்கே இருக்குன்னே தெரில, ரொம்ப கஷ்டப்பட்டும் தேடி பார்த்து எங்கேயுமே கிடைக்கல. ஆனால் ஒரு வழியாக இன்றைக்கி எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா மன்னடி பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப கன்ஜஸ்டட் ஏரியா, ஆள் நிற்கவே இடம் இருக்காது. இவங்க எப்படா இவ்வளோ பெரிய ஃபுட் ட்ரக் கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்கன்னு எங்களுக்கு ரொம்ப டவுட்டாக இருந்தது. ஸோ கடைசியாக எங்கேயோ தேடி அடித்து பிடிச்சி கண்டுபிடிச்சிட்டோம். அது பார்த்தா ஒரு ஓன் ப்ரைவேட் ஏரியா, எம்டி ஸ்பேஸ், அதுக்குள்ளே செட் பண்ணி வச்சுருக்காங்க. உண்மையிலேயே செம்ம ஐடியாங்க இது. ஃபுட் ட்ரக்லாம் வந்து சான்ஸே இல்லை, அதுவும் மன்னடிக்குள்ளே. ஒரு சர்ப்ரைசிங் தான் இது. சரி, அப்படியே போயிட்டு அவங்க என்னென்ன இருக்குன்னு சாப்பிட்டு நானும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஃபுட் ட்ரக் எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் கான்செப்ட் தான். ஸோ இது வந்து ஆக்சுவல் நீங்கள் ஒரு ஸ்ட்ரீட் சைட் தான் நின்று சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது ப்ரைவேட் ஸ்பேஸாக இருக்கிறதுனால அவங்க அவுட்டோர் டைனிங் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் ஆம்பியன்ஸில் ரொம்பலாம் எதிர்பார்க்கக்கூடாது. ஆக்சுவலாக அவங்க பெரிய கிரவுண்டில் ஒரு கார் பார்க்கிங் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் ஒரு சின்ன கிச்சன் எடுத்திருக்காங்க, அவ்வளோதான். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணி வந்து பார்சல் வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. மெனு கார்டு ரொம்ப அதிகமாலாம் இல்லை, ஒரு செலக்டிவ் ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. அதுலேயும் வந்து நிறைய வெரைட்டிஸ் கொடுக்குறாங்க. ஆக்சுவலி இவங்ககிட்ட வந்து பர்கர் பார்த்தீங்கன்னா பீஃபில் ஸ்பெஷாலிட்டி, ரெண்டாவது ப்ரான்ஸ் அண்டு ஃபிஷ்ஷு வந்து ரொம்ப ஸ்பெஷாலிட்டிங்க. ப்ரான்லாம் வந்து ரொம்ப குயிக்காகவே ஆர்டர் புக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. அவ்வளோ பிஸியாக இருக்குது ப்ரான்ஸ் பொறுத்த வரைக்கும். எங்களுக்கு ப்ரான்லாம் கிடைக்கவே இல்லை. மெயினாக இங்கே என்னென்னா அந்த ஜம்போ சைஸ் ஃபிஷ்ஷு தராங்க பாருங்கள், அதை நிறைய பேர் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. அது ஒரு ஜம்போ சைஸ் ஃபிஷ்ஷு வந்து 950 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. அது சார்கோலில் கிரில் பண்ணி தராங்க. எனக்கு அந்த ஃபிஷ்ஷு சாப்பிட ரொம்ப ஆசையாக தான் இருந்தது. ஆனால் அந்த ஃபிஷ்ஷு மட்டுமே வாங்கிட்டா வேறு எதுவுமே சாப்பிட முடியாது. ஸோ இன்னொரு நாள் வந்து அது தனியாக ஃபிஷ்ஷு மட்டும் வாங்கி சாப்பிட்டு அது ஒரு vlog போடலான்னு இருக்கேன். மற்றபடி இவங்க வந்து ஒரு 4 ஐட்டம் கொடுத்தாலும் நறுக்குன்னு தரணுங்கிற மாதிரி செலக்டிவாக வச்சுருக்காங்க. அது நம்மளை செலக்ட் பண்ணி நல்ல ஐட்டமாக கொடுத்தாங்க. உண்மையிலே சாப்பிட்டு எல்லாமே சூப்பராக இருந்தது. நான் 1 by 1 சொல்கிறேன். அவங்க நமக்கு ஃபஸ்ட்டு சர்வ் பண்ண ஐட்டம் panko ஃப்ரைட் சிக்கனுங்க. இது ஒரு கிறிஸ்பி கோட்டட் ஃப்ரைட் சிக்கனு. அது நல்ல ஒரு பிரெஸ்ட் ஸ்லைசஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. போர்ஷன் வைஸ் உண்மையிலே ரொம்ப சூப்பருங்க. ஒரு 3 ஸ்லைஸாக கொடுத்துருக்காங்க. அது நல்ல உள்ள சாஃப்ட் மீட்டு, அதுக்கு மேலே ஒரு கிறிஸ்பி கோட்டிங், அதுவே டாப்பிங் ஆஃப் க்ரீம் அண்ட் சீஸ் போட்டிருக்காங்க. உண்மையிலே அந்த க்ரீம் சீஸ் ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க, அது மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு. ஸோ அது ஃபஸ்ட்டு பைட் எடுக்க போகிறேன். அது கடிக்கும்போது அப்படியே அந்த கிறிஸ்பினஸோட சவுண்ட் கேட்குதுங்க, அந்த கிராக்லிங் சவுண்டு. அதோட அந்த மேலே அந்த டாப்பிங் ஆஃப் சீஸ் அண்ட் க்ரீம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது ரெண்டும் மிக்ஸ் பண்ணும் போது அவ்வளோ ஒரு டெம்டிங்காக இருக்குது சாப்பிட. ஒரு நல்ல ஒரு ஸ்டார்டருங்க இது. ஸோ நீங்களும் இங்கே கண்டிப்பாக இந்த ஃபுட் ட்ரக் கண்டுபிடிச்சி வந்தீங்கன்னா இங்கே வந்து சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே ரொம்ப தரமான ஒரு ஸ்டார்டருங்க. ஏன்னா உள்ளே அதை பார்த்தீங்களா, மீட் நல்ல குக்காக இருக்குது. அதோட அந்த மேலே அந்த டாப்பிங் ரொம்ப ரெண்டுமே சேர்ந்து செம்ம ஹைலைட்டுங்க. ஒரு நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஸோ அது முடிச்சுட்டு அந்த க்ரீம் என்னை விடவே மனசு வரல. ஸோ அதே போட்டு மறுபடியும் லிக் பண்ணி சாப்பிட்டுட்டே இருந்தேங்க.
ஸோ அடுத்து சிக்கன் டிக்கா ஆர்டர் பண்ணியிருந்தோம். உண்மையிலேயே ஒரு சூப்பர் சிக்கன் டிக்காங்க. இவங்க என்ன ஒரு ஹைலைட்னா எதுலேயுமே ஃபுட் கலர் யூஸ் பண்ணாமல் நேச்சுரல் கலர்ஸே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன கலர் வருதோ அதிலே குக் பண்ணி கொடுக்குறாங்க. ரெண்டாவது இதில் என்ன ஒரே ஒன்றா சால்ட்டும் கொஞ்சம் அதிகம் பண்ணி தான் உண்மையிலே கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். எனக்கு சால்ட் மட்டும் தான் கொஞ்சம் கம்மியாக தெரிஞ்சுது. மற்றபடி அந்த ஸ்பைசஸ் மசாலாலாம் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அதுவும் அந்த சிக்கன் டிக்காவோட அந்த க்ரீம் சீஸ் தொட்டு சட்னி மிக்ஸ் பண்ணி சாப்பிட இன்னும் சூப்பராக இருந்தது. எனக்கு அந்த க்ரீம் சீஸ் விடுறதுக்கு மனசே வரலைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க அது. அதோட அந்த டிக்கா சாப்பிட்டோம். உண்மையிலே இனியொரு ரேஷ்மி டிக்காவும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இங்கே சாப்பிட்ட எல்லாத்துலேயும் மெய் மறந்து கேமராவை ஆன் பண்ணாமே ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம். கடைசியில் தான் தெரிஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு அது ரெக்கார்டே ஆகலன்ட்டு. அடுத்து நமக்கு அவங்க தந்தது மெக்சிகன் சீஸ் சால்சா ரோல். உண்மையிலே ஒரு சால்சா சாஸ் போட்டிருக்காங்க. அந்த புளிப்பு சார்னஸ் நல்லாவே தெரியுது சாப்பிடும் போது. அந்த கேப்சிகம் சிக்கன் வித் சீஸ் போட்டு ஸ்டஃப் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஹெவியான ரோலுங்க. அடுத்து இவங்களோட ஒரு மாஸ்டர் பீஸ் ஐட்டங்க, அதுதான் பீஃப் பர்கர். ஸோ இவங்க ஒரு அமெரிக்கன் ஸ்டைல் பர்கர் இங்கே சர்வ் பண்ணுறேன்னு சொன்னாங்க எனக்கு. ஸோ அதுதான் வாங்கி ட்ரை பண்ண போகிறேன். வென் மேக்கிங் பர்கர் இஸ் அண்ட் பீஸ் ஆஃப் ஆர்ட் தென் தே ஆர் த பிகாஸ் ஆஃப் இட் மாதிரி அவங்க பர்கர் பண்ண எதில் கிரில் பண்ணுறாங்க பாருங்கள், சார்கோலில் கிரில் பண்ணி அதுக்கப்புறம் அதில் சாசஸ்லாம் போட்டு ஒன் பை லேயர் அப்படியே டாப்பிங் பண்ணி தராங்க. அது சாப்பிடும் போது எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. I've been living life right like I could just die any minute. Going for a ride down the side, PCH country limit. I don't need a guide, follow lights, take me where I wanna visit. Are you alive? Or just breathing? 'Cause I've been living life right like I could just die any minute. Going for a ride down the side, PCH country limit. I don't need a guide, follow lights, take me where I wanna visit. Are you alive? Or just breathing? Flashing red lights, driving at night, windowless ride, feeling alive. Nothing in sight, forever in flight. Follow those lines, we'll make it this time. Blurry street lights, work as a guide to memories that we're making tonight. Oh yeah, we'll make it tonight. Yeah. I'll do anything that I feel like I wanna do. I'm living life like I got nothing left to prove. No end in sight, just always staying on the move. I'll go all night if that's just what I gotta do. Life's too short to care about what you can't afford. Memory. ஸோ உங்கள் பர்கர் இப்போ நான் ட்ரை பண்ண போகிறேன். உண்மையிலே அந்த பர்கர் பன் வந்து பிளாக் செசமி சீட்ஸ் போட்டு ஒரு பிக் சைஸ் போர்ஷனாக தான் இருக்குது. அதோட உள்ள ஸ்டஃபிங்ஸ் எதுவுமே ஃபாலோ ஆகாத மாதிரி பேஸ் நல்லா பெருசாக இருக்குது. ஸோ அவங்க எவ்வளோ லேயர்ஸ் ஒன் பை ஒன் வச்சாங்க நீங்களே பார்த்தீங்களே. ஸோ எல்லாம் சேர்த்து கடிக்கும் போது அவ்வளோ ஒரு ஹெவன்லி ஃபீலுங்க. ஆஹா, இப்படி ஒரு பர்கரான்ட்டு. ஏன்னா இது உள்ள தெரியாக்கி சாஸ்லாம் போட்டு மைனஸு சீஸு எக்கு ஒவ்வொரு லேயர் பை லேயர் அப்படியே கட்டிச்சு சாப்பிட்றதுக்கு அப்படி இருக்குதுங்க. இப்படி ஒரு கடையில் இப்படி ஒரு பர்கரான்ட்டு சான்ஸே இல்லை. ஸோ ஒரு சூப்பர் பர்கருங்க. ஒரு பெரிய கடைக்கே டஃப் கொடுக்குற லெவலுக்கு ஒரு ஸ்ட்ரீட் சைட் ஃபுட்டில் இவ்வளோ சூப்பராக தர முடியுமான்னு தெரில. வாயில் அப்படியே டேஸ்ட்டு தாண்டவம் ஆடுதுங்க. அதுவும் அந்த உள்ள பீஃப் பேட்டி வச்சுருக்காங்க பாருங்கள், செம்மங்க. ஒரு மின்ஸ் மீட்டில் நல்ல ஃப்ளேவர்ஸ் இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே நான் ஒரு பர்கர் லவர். இந்த பர்கர் என் ஹார்ட்டை வின் பண்ணிருச்சுங்க. உண்மையிலே நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா இந்த பர்கர் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நீங்களும் இந்த கடையை நான் அட்ரஸ் கீழே லிங்க்கில் தரேன். ஸோ சாப்பிட்டு முடிச்சு ஒரு கடைசியாக அவங்க கொடுத்த ஒரு சும்மா ஒரு ஃபல்சா சோடனை வச்சுருந்தாங்க, வாங்கி ஒரு டைஜஷனுக்காக குடித்தோம், அவ்வளோதான். மற்றபடி எதுவும் அது ரொம்ப ஸ்பெஷல்லாம் கிடையாதுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டன் அழுத்திடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் நான் டெய்லி போகிற வீடியோஸ் வரும், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது ஃப்ரெண்ட்ஸ். பாய்.